ஹலோ கைஸ், இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கொரட்டை பிரச்சனை பற்றி தான். நாம் டெய்லி காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். அப்படி ஓடி முடிச்சுட்டு நம்ம நிம்மதியாக செய்யக்கூடிய ஒரே விஷயந்தான் தூக்கம். அந்த தூக்கத்திலே வரக்கூடிய ஒரே பிரச்சனை தான் கொரட்டை. இந்த கொரட்டை சத்தம் எதனால் வருது, இதிலேருந்து வெளியே வர்றதுக்கு என்ன தான் வழி அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வெல்கம் டு த சேனல் ட்ரெண்டிங் லைட். ஃபஸ்ட்டு கொரட்டை சத்தம்னா என்ன அப்படின்னு பார்த்துருவோம். நெருக்கடியான பகுதியில் அதிகமான காற்று ஒரு வைப்ரேஷனோட வரக்கூடிய சத்தத்தை தான் நாம் கொரட்டை சத்தம் அப்படின்னு சொல்கிறோம். உதாரணமாக நாம் விசில் அடிக்கும் போது நம்மளுடைய உதடுகளை குவித்து அதிகமான காற்றை வெளியே விடுவோம். அதன் மூலம் வரக்கூடிய சத்தம் தான் விசில். அதே மாதிரி தான் நம்ம சுவாசிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம சுவாசிக்கிற காற்று நம்ம மூக்கு வழியாக நம்ம சுவாச குழாயை தாண்டி தான் நம்மளுடைய நெஞ்சு பகுதிக்கு போகுது. இதே தான் நம்ம நார்மலாக இருக்கும்போதும் தூங்கும்போதும் நடக்குது. ஆனால் நம்ம தூங்கும்போது நம்ம உடம்புல உள்ள தசைகள் எல்லாமே கொஞ்சம் விரிவடையுது. இதை எப்படி நாம் புரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னா, நம்ம படுத்துக்கிட்டே மொபைல் யூஸ் பண்ணும்போது நாம் தூங்கிட்டோம் அப்படின்னா நம்மளை அறியாமலே நம்மளுடைய மொபைல் நம்ம கையை நழுவி கீழே விழுந்துடும். இது எதனால் அப்படின்னா, நம்மளுடைய தசைகள் எல்லாமே கொஞ்சம் விரிவடைகிறதுனால தான். அதே மாதிரி தான் நம்ம சுவாச குழாயை சுற்றியுமே கொஞ்சம் தசைகள் இருக்குது. இந்த தசைகள் நம்ம தூங்கும்போது விரிவடைகிறதுனால சுவாச குழாய் சுருங்கி நம்ம சுவாசிக்கும் போது ஒரு வைப்ரேஷனை உருவாக்குது. இப்படி தான் நமக்கு கொரட்டை சத்தம் உருவாது. பெரும்பாலான ஆட்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காரணத்தினால தான் இந்த கொரட்டை சத்தம் வருது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கொரட்டை சத்தம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இது எதனால் அப்படின்னா, அவங்களுக்கு தொண்டை குழாயை சுற்றி உள்ள தசைகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இது இல்லாமல் இன்னும் 2 காரணத்தினாலையும் இந்த கொரட்டை சத்தம் வருது. அதில் ஒன்று, ஒரு சிலர் மல்லாக்க படுத்து தூங்கும்போது அவங்களுடைய நாக்கு தளர்வடைஞ்சு அவங்களோட சுவாச குழாயை போய் அடைக்குது. இதனாலையும் இன்னும் ஒரு சிலருக்கு அவங்க சுவாச குழாயை சுற்றி கொழுப்புகள் அதிகமாக படிகிறதுனாலையும் இந்த கொரட்டை சத்தம் வருது. நாம் பார்த்த 3 காரணத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுக்கு தொடர்ந்து கொரட்டை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, தூங்கும்போது அவங்க சுவாச குழாயை முழுவதுமாக அடைச்சி அவங்க சுவாசிக்க முடியாத நிலைமைக்கு போகுது. இதனால் அவங்க தூக்கத்துலேருந்து திடீர்னு முழிச்சு அவங்க சிரமப்பட்டு மூச்சு விட்றாங்க. இந்த மாதிரி உள்ளவங்க கண்டிப்பான முறையில் டாக்டரை போய் பார்க்குறது ரொம்பவே நல்லது. பெரும்பாலான ஆட்களுக்கு கொரட்டை வர்றதுக்கு மெயின் காரணம் ஓரோபெரினிக்ஸ்ங்கிற இந்த பகுதி தளர்வடைஞ்சு விரிவடைகிறதுனால தான். இந்த பகுதியை வலுப்படுத்துறது மூலமாக நம்ம கண்டிப்பாக இந்த கொரட்டையை கண்ட்ரோல் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி வெந்நில உப்பு போட்டு வாய் கொப்பளித்து தூங்குறது. கொதிப்பு உள்ள ஆட்கள் சாதாரண தண்ணியிலே நீங்கள் வாய் கொப்பளிச்சுட்டு தூங்கலாம். உடல் எடை ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் உங்களோட உடல் எடையை கம்மி பண்ணி தான் ஆகணும். குடிப்பழக்கம் அதிகமாக உள்ள ஆட்கள் குடிப்பழக்கத்தை கண்டிப்பாக நிப்பாட்டுறது ரொம்பவே நல்லது. பகல் நேரங்களில் தூங்காமல் இருக்கிறது, இரவு நேரங்களில் சரியான டயத்தை மெயின்டைன் பண்ணுறது, தூங்குறது, இந்த மாதிரி சின்ன சின்ன செயல்கள் மூலம் நம்ம அந்த கொரட்டையை கண்டிப்பான முறையில் கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த வீடியோ மூலம் கொரட்டை சத்தம் எப்படி உருவாகுதுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களில் யாராவது கொரட்டை விடுறீங்க அப்படின்னா நாங்கள் சொன்ன இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.